ராம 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 ராமா. இப்படி பிடிச்சுக்கோ, மேல தூக்கி பிடிச்சுக்கோ. மேல பாரு. ராம ராம. மேல தூக்கி பிடி, தூக்கி பிடி, கைய மேல தூக்கி பிடி. ராம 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 ராமா ராம ராமா ராம ராமா. பட்டன்று பட்டன்று. ஐயா கை கட்டிக்கோ. பவதி பிக்ஷா தேகி. ஓம்புக்கு பண்ணு. ஓகே. सियापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की. ओके.